Alhamdulillahi Rabbil Alameen Wassalatu wassalamu ala sayyidil mursaleen Amma ba'd Fa'a'udhu billahi minash shaitanir rajim Bismillahirrahmanirrahim Assalatu wassalamu alayka ya Rasulullah Wa ala alika wa ashabika ya Habiballah Assalatu wassalamu alayka ya Nabiy Allah wa ala alika wa ashabika ya Nur Allah Nawaitu Sunnathgal Etiquettes Shangaiyum Karnayum Mikka Kanmani Nayagam sallallahu ta'ala alayhi wa alihi wasallam அன்னவர்கள் கூறினார்கள் இறுதி தீர்ப்பு நாளின் அல்லாஹ் அஸ்ஸ வ ஜல்லின் அர்ஷின் நிழலை தவிர வேறு எந்த நிழலும் இருக்காது. அந்த நிழலின் கீழ் மக்களில் 3 பிரிவினர்கள் இருப்பார்கள். அதற்கு யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஆலிஹி வஸல்லம் அந்த 3 பிரிவினர்களும் யாராக இருப்பார்கள் என்று கேட்கப்பட்டது. அதற்கு நபி பெருமானார் ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஆலிஹி வஸல்லம் அன்னவர்கள் யார் என்னை பின்பற்றவர்களின் துன்பங்களை போக்கி விடுகின்றாரோ என் சுன்னாவை உயிர்ப்பிக்கின்றார்களோ மேலும் என் மீது அதிகமாக ஸலவாத் சொல்கின்றார்களோ அவர்கள் ஆவார்கள் என பதிலளித்தார்கள். ஸல்லூ அலல் ஹபீப் ஸல்லல்லாஹு தஆலா அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம். இந்த பயானில் நாங்கள் தும்மல் இடும்போது கடைபிடிக்க வேண்டிய சுன்னத்துகளும் ஒழுக்கங்களை பற்றி சிலதை நாங்கள் பார்ப்போம். கண்ணிய நபி ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஆலிஹி வஸல்லம் மன்னவர்கள் நவின்றுள்ளார்கள். அல்லாஹ் அஸ்ஸ வ ஜல் தும்மலை விரும்புகின்றான், கொட்டாவி விடுவதை விரும்புவதில்லை. பரிசுத்த நபி ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஆலிஹி வஸல்லம் மன்னவர்கள் கூறினார்கள், ஒருவர் தும்மல் விடும்போது அல்ஹம்துலில்லாஹ் அஸ்ஸ வ ஜல் என்று சொல்வாரேயானால் மலக்குமார்கள் ரப்புல் ஆலமீன் என்று சொல்கிறார்கள். இன்னும் அவர் ரப்புல் ஆலமீன் என்று கூறுவாரேயானால் அல்லாஹ் அஸ்ஸ வ ஜல் உங்கள் மீது கருணை காட்டுவானாக என்றும் மலக்குமார்கள் கூறுகிறார்கள். தும்மும் போது தலையை தாழ்த்தி கொள்ளுங்கள், மென்மையான சப்தத்தில் தும்முங்கள், ஏனெனில் சப்தமாக தும்முவது மடமையாகும். ஒருவர் தும்மிய பின் அல்ஹம்துலில்லாஹ் அஸ்ஸ வ ஜல் என்று சொல்ல வேண்டும். சிறந்தது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்றோ அல்லது அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால் என்றோ கூறுவதாகும். கேட்டுக்கொண்டிருப்பவர் யர்ஹமுக்கல்லாஹ் என்று கூறுவது வாஜிபாகும். மேலும் தும்மியவருக்கு கேட்கும் விதத்தில் சப்தமாக கூற வேண்டும். யர்ஹமுக்கல்லாஹ் என்பதை கேட்டவுடன் தும்மியவர் யக்ஃபிருல்லாஹு லனா வலக்கும், எங்களையும் உங்களையும் அல்லாஹ் அஸ்ஸ வ ஜல் மன்னிப்பானாக என்று சொல்ல வேண்டும். அல்லது யஹ்தீகுமுல்லாஹு வ யுஸ்லிஹு பாலக்கும், அல்லாஹ் அஸ்ஸ வ ஜல் உங்களுக்கு வழிகாட்டி உங்களின் நிலைமையை சீர் செய்வானாக என்று சொல்லுங்கள். தும்பிய பிறகு யார் ஒருவர் அல்ஹம்துலில்லாஹ் அஸ்ஸ வ ஜல் என்று கூறி தனது நாவை கொண்டு எல்லா பற்களின் மீதும் தடவிக்கொள்கின்றாரோ இன்ஷா அல்லாஹ் அஸ்ஸ வ ஜல் அவர் பல்வேறுபட்ட பற்களின் நோய்களை விட்டும் பாதுகாப்பு பெறுகின்றார். வீராண்மை மிக்க நபித்தோழர் ஹஸ்ரத் சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறினார்கள், யாரொருவர் தும்மிய பின் அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால் என்று கூறுகிறாரோ அவரின் காதுகளும் கடைவாயும் ஒருபோதும் பாதிக்கப்படாது. தும்பியவர் அல்ஹம்துலில்லாஹ் அஸ்ஸ வ ஜல் அல்லாஹ்வை புகழ வேண்டும். இன்னொருவர் கேட்டு பதில் கூறும் விதத்தில் அல்ஹம்துலில்லாஹ் என்று சப்தமாக கூற வேண்டும். தும்மலுக்கு முதல் தடவை யர்ஹமுக்கல்லாஹ் என்று பதில் கூறுவது வாஜிபாகும். இரண்டாவது தடவை தும்மல் ஏற்பட்டு அவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறுவாரேயானால் அதற்கு பதில் கூறுவது வாஜிபல்ல, மாறாக முஸ்தஹப்பாகும். ஒருவர் தும்மும் போது அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் மாத்திரமே பதில் சொல்வது வாஜிபாகும். அவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லாவிட்டால் பதில் சொல்ல தேவையில்லை. அல்ஹம்துலில்லாஹ் அஸ்ஸ வ ஜல் ஸ்ரீலங்கா புல்முட்டை முஹியுத்தீன் ஜும்மா மஸ்ஜிதில் 30 நாட்களுக்கான ஃபைசானே குர்ஆன் கோர்ஸ் நடைபெறுகின்றது. இந்த கோர்ஸில் இப்படியான நல்ல சுன்னத்துகள்
ஒழுக்கங்கள் எல்லாம் சொல்லிக் கொடுக்கப்படுகின்றது. குறிப்பாக மதனி காய்தா தஜ்வீத் முறைப்படி திருக்குர்ஆனை அழகான முறையிலே ஓதுவதற்கான பயிற்சி ஊட்டப்படுவது, இன்னும் ஒவ்வொரு முஸ்லிமும் ஆகிய ஆணும் பெண்ணும் கட்டாயம் அறிந்திருக்க வேண்டிய அடிப்படையான விடயங்கள், அதில் ஃபர்ஸ் உலூம் கட்டாயம் படிக்க வேண்டிய குளிப்புடைய சட்டங்கள், குளிப்புடைய ஃபர்லுகள், உலுவுடைய ஃபர்லுகள், உலுவுடைய சுன்னத்துகள், தொழும் முறை, தொழுகையுடைய ஃபர்லுகள், சுன்னத்துகள், ஷர்த்துகள், நிபந்தனைகள் ஆகிய எல்லாம் சொல்லிக் கொடுக்கப்படுகின்றது. மேலும் சுன்னத்தான ஆதாபுகள், ஒழுக்கங்கள், முக்கியமான சில துஆக்கள் இந்த கோர்ஸிலே சொல்லிக் கொடுக்கப்படுகின்றது. அல்ஹம்துலில்லாஹ் அஸ்ஸ வஜல் இப்பொழுது இந்த கோர்ஸ் நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஊரில் 30 நாட்களுக்கான இப்படியான கோர்ஸ்கள் நடைபெறும். 18 வயதுக்கு மேற்பட்ட ஆண்களுக்கு தங்கும் வசதிகளோடு, உணவு ஏற்பாடுகளோடு, இலவசமாக உணவு ஏற்பாடுகளோடு அந்த கோர்ஸ் செய்யக்கூடியவர்கள் ஏற்பாடு செய்துள்ளார்கள். இன்ஷா அல்லாஹ் அஸ்ஸ வஜல் எதிர்வரும் 1ஆம் தேதி, அதாவது ஜூன் மாதம் 1ஆம் தேதி ஸ்ரீலங்கா கல்முனை என்றும் இடத்தில் இந்த 30 நாட்களுக்கான ஃபைசானே குர்ஆன் கோர்ஸ் ஆரம்பமாக உள்ளது. எனவே இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய மதனி சேனலை பார்வையிடுகின்ற அனைத்து தமிழ் பேசுகின்ற முஸ்லிமான சகோதரர்களிடத்திலையும் பணிவாக வேண்டுகொள்வது, இந்த சந்தர்ப்பத்தை பொன்னான சந்தர்ப்பமாக நாங்கள் பயன்படுத்தி அந்த கோர்ஸில் கலந்து அவைகளை நாங்கள் படித்து அதன்படி தானும் அமல் செய்து அதை பிறருக்கும் எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அஸ்ஸ வஜல் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வஸல்லிமூ தஸ்லீமா ஸல்லல்லாஹு அலன் நபியில் உம்மி வ ஆலிஹி ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் ஸலாத்தஹு வ ஸலாமன் அலைக யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் وسلام على المرسلين والحمد لله رب العالمين. لا إله إلا الله محمد رسول الله.